ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎம்எஸ் ஜோன். கமெண்டில் நம்மக்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஆன்சரை நானும் ஆன்சர் பண்ணுறேன். கரெக்டான முறையில் அவங்களுக்கு போய் சேருதா இல்லை அப்படிங்கிறது தெரியல. ஒரு சில பேருக்கு ஓகே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் கொஸ்டின் சொன்ன ஆன்சர் கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி பதில் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் எதுவும் ரிப்ளை பண்ணுறதுல நம்ம சொல்கிறது எதுவும் அவங்களுக்கு எதுவும் புரியலையா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அதனால் நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, இனிமேல் இப்போ வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம். ஆல்ரெடி நான் கமெண்ட்ஸ் பேட்டரி சம்மந்தமான கமெண்ட்டை இன்வெர்டர் பேட்டரி இல்லையா, ஸோ அது சம்மந்தமான கமெண்ட்டுக்கான பதில் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு அந்தளவு பெரிய வரவேற்பு ஒன்றும் இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம பார்த்து சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு தெளிவாக புரியும் அப்படின்றதுனால ஸோ இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ எனக்கு இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கமெண்ட்டு சுப்பு மோகன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெட் கிரைண்டர் சுவிட்ச் சேஞ்சிங்கில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் எனக்கு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. மோட்டார் ஓடத் தொடங்கி ஒரு சில நிமிடங்களில் ட்ரிப் ஆகுது, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி சுப்பு மோகன் அப்படின்றவர் கேட்டிருந்தார். ஸோ அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோட்ரு ஓவர்லோட் ஆகுது, அதுதான் ரீசன். மோட்ரு ஓவர்லோட் ஆச்சுன்னா நம்மளுடைய மெயின் ட்ரிப் ஆகும். மெயின் ட்ரிப் ஆகுது அப்படின்னா அந்த ஓவர்லோட் ஆகக்கூடிய அளவு கரண்ட்டை அந்த எம்சிபி ஆனது தாங்கக்கூடியது அளவாக இருக்காது. இப்போ மோட்ரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 10 ஆம்ஸ் மோட்ரு எடுத்துக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் 5 ஆம்ஸ் எம்சிபி தான் போட்டிருக்கீங்க அப்படிங்கும் போது ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக 10 ஆம்ஸ் நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிடும். ஸோ எனக்கு என்னை விட அதிகமான கரண்ட் நீ எடுக்கிறப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த எம்சிபி ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிடும். ஸோ அதான் ரீசன். மோட்ரு ஓவர்லோட் ஆகிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோட்ரு காயில் வெந்திருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஓவர்லோட் ஆகி இதாகுது. ரெண்டாவது விஷயம், பெல்ட் டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட மோட்டருக்கும் அந்த நம்ம சக்கரம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கும் வீலுக்கும் டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட மோட்டர் கஷ்டப்பட்டு ரன் ஆகும்போது ஓவர்லோட் எடுக்கும். ஸோ உடனே மெயின் ட்ரிப் ஆகிடும். ஸோ அதுதான் ரீசன். நீங்கள் மிஸ்டர் சுப்பு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய மோட்டரை செக் பண்ணுங்கள். மோட்டர் காயில் வெந்திருக்கான்னு பாருங்கள். எந்தளவுக்கு ஆம்ஸ் எடுக்குதுன்னு பக்கத்தில் யாரோ எலக்ட்ரிஷியன் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட மல்டிமீட்டர் இருக்கும். ஸோ அது கிளாம்ப் மீட்டர் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதிகப்படியான ஆம்ஸ் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எம்சிபி ட்ரிப் ஆகிடும். ஸோ உங்களுக்கு கண்டினியூஸாக மோட்டர் நல்லா இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் மற்ற யூஸ் பண்ணுற அப்ளையன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் எம்சிபியை போடலாம். 32 ஆம்ஸ் எம்சிபி நீங்கள் போட்டால் பெட்டராக இருக்கும். அதை விட 40 ஆம்ஸ் எம்சிபி போட்டால் கூட எல்லா அப்ளையன்ஸும் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு எம்சிபி ட்ரிப் ஆகாத மாதிரி உனக்கு கண்டிஷன் கிடச்சிரும். ஓகே, ஸோ இதுக்கு பெரிய விஷயம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதான் நீங்கள் போட்டோன்னே ட்ரிப் ஆகுது அப்படின்னா ஏதாவது காயில் ஷார்ட்டேஜ் இருக்குது, இல்லை ஒயர் ஏதாவது ஷார்ட்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். போட்டு கொஞ்சம் நேரம் ரன் ஆகுது, ரன் ஆனது உடனே தான் உங்களுக்கு ட்ரிப் ஆகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே, ரெண்டாவது கமெண்ட் பார்த்தோம்னா அதுலேயே கீழே ஒருத்தன் கேட்டிருக்காங்க, அப்துல் அசீஸ் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எர்த் ஒயர் கனெக்ட் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக நமக்கு கிரைண்டர் பொறுத்த வரைக்கும் த்ரீ கோர் கேபிள் தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். ஃபேஸு, நியூட்ரல், எர்த்து 3 வயர் வரும். ஃபேஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம மோட்டருக்கு சுவிட்சுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு அதுக்கப்புறம் மோட்டர் எடுத்து போயிருப்போம். நியூட்ரல் டேரெக்டாக மோட்டருக்கு கொடுத்துருப்போம். அந்த எர்த்து பச்சை கலர் ஒயர் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோட்டரில் அதாவது கிரைண்டரில் பாடியில் எந்த இடத்துல வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம மோட்டரை தூக்கி மாட்டும் போது அந்த இடத்துல 4 போல்ட்டு போட்டிருப்போம். ஸோ அந்த போல்ட்டில் எந்த போல்ட்டில் வேணால் நீங்கள் இந்த ஒயரை சீவி விட்டு நீங்கள் அதில் டைட் பண்ணி விட்டு அப்படியே டைட் பண்ணி விட்டுறலாம். ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சிம்பிளாக முடிச்சிக்கலாம். ஓகே, ஹரி அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, 4 months எங்கே கேட்டிருக்காரு. பட் அதுக்கான ஆன்சர் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ப்ரோ, கிரைண்டர் ஆன் பண்ண உடனே கிரைண்டர் பாடி ஃபுல்லாக எர்த்து வருது, எப்படி ப்ராப்ளம் சரி பண்ணுறதுன்னு ரிப்ளை ப்ரோ அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. எர்த்து ஆன், அதாவது கிரைண்டர் ஆன் பண்ணதுமே எர்த்து பாடி ஃபுல்லாக வருது, ஷாக் அடிக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டருடைய காயில் வைண்டிங் போயிருக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது, கண்டென்சர் அங்கே ஃபெயிலியர் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. கண்டென்சர் ஃபெயிலியர் ஆகி அதுலேருந்து ஷார்ட் ஆகி கூட நீங்கள் உங்கள் பாடியில் டச் ஆகிருக்கும். ஸோ அதில் கூடிய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 2 விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா, ஒயர் நம்ம ஏதாவது கனெக்ட் பண்ணி லூப் பண்ணியிருப்போம், கனெக்ஷன் கொடுத்துருப்போம். ஸோ அது கரெக்டாக டேப் அடிக்காமல் கொஞ்ச நாள் ஆக என்ன ஆகுனா அந்த டேப் உறிஞ்சிக்கிட்டு போய் பாடியில் டச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 3 விஷயங்கள் நீங்கள் சரியாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யார்த்து ஷாக் அடிக்காது. நீங்கள் மோட்டர் கன்ஃபார்மாக செக் பண்ணணும். மோட்டர் பாடியாக இருந்துச்சு, காயில் போயிருந்துச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு ஷாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் நான் 3 கமெண்ட்டுக்கான ஆன்சர் நான் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். தேங்க்யூ. பை பை. நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.